களனி கங்கையின் நீர்மட்டம் உயர்வு, பல பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு. அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 37 உயர்வு, 21 பேர் காணாமல் போயுள்ளனர். நான் வசீம் பேசுறேன், வெள்ளப்பேட்டில இருந்து. குறிப்பிட்ட இடத்துல நானும் காலையில் 9 மணியிலிருந்து இப்ப வர நாளும் இருந்துட்டு இருக்கிறேன். மீட்பு பணியில நானும் இருந்துட்டு இருக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவ்வளவு நேரம் வந்த கிரௌட் மாதிரி இன்னும் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க. அவங்கள எடுக்கிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா மூளை முடுக்குல மாறி ஏதாவது ஒரு சின்ன லேன் உள்ளுக்கு மாதிரிதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடோ இல்லாட்டி தண்ணி வசதியோ கொண்டு போய் குளிர்றதுக்கு வசதியும் இல்லை. ஏன்னு சொன்னா அந்த இடத்துக்கு போட் போகுதும் இல்ல, ஆட்கள் போறாங்களும் இல்ல. கழுத்தையும் விட உயரத்துக்கு தண்ணி இருக்குது. வர வர தண்ணிட மட்டம் கூடிக்கொண்டே இருக்குது. இன்னமும் வெள்ளம்பிட்டி மெகட கொலன்னாவ இந்த பக்கம் பிரண்டியாவத்த ஃபுல் ஏரியா இதே நிலைமையில இருக்குது. டோட்டலா கரண்ட்டும் இல்ல, சரியான கிரௌட். அடுத்தது வெளியே வந்தாக்களை கூட்டிட்டு போறதுக்கு ஒழுங்கான ஆட்களும் இல்ல. நிறைய பேர் ரோட்ல தான் தங்கிக்கிறாங்க. ப்ளீஸ் பண்ணி அவங்களோட ரிலேஷன் மாதிரி யார் சார் இருந்தா, தெரிஞ்சவங்க யார் சார் இருந்தா வந்து கூட்டிட்டு போயிட்டுருங்க. நீங்க செய்யற பெரிய உதவி இதுவா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ப்ளீஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய பேர் மிச்சம் பேர் அப்செட் ஆயிட்டாங்க, மிச்சம் பேர் அனாதை ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லப்படாது, ஆனா அதுதான் உண்மையும். சாப்பாடு குடிக்கிறதுக்கு எல்லாம் வசதி கொண்டு வராங்க தான், ஆனா போதாது. கரண்ட் இல்ல. ப்ளீஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணுங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். பனியத்தான் ஆயிடுச்சு. இன்னும் அது தண்ணி ஒரு 3 அடிக்கு தண்ணி வெள்ளம். இதுவரையெல்லாம் யாரும் வந்து பார்த்ததும் இல்லை, ஒன்றும் கேட்டது இல்லை. இவ்வளோ தண்ணி வந்துட்டாங்க. இந்த மக்கள் இவ்வளோ அநியாயம் இருக்கிறாங்க. இதுவரையில் எந்த ஒரு மினிஸ்டர்மாரோ ஏதோ ஒரு அரசியல்வாதியோ யாரும் வந்து மக்களோட நிலைமை என்ன, மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களோட என்ன தேவை, இப்போதைக்கு அவங்களோட அத்தியாவசிய தேவை கூட பார்க்குறதுக்கு இன்றைக்கு யாரும் இங்கே வர்றாங்க. ஓட்காலத்தில் மட்டும் அரசியல்வாதிகள் வராங்க. இப்படி மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இருக்கிறதுக்கு வழி இல்லை. பிள்ளைகள் எல்லாம் இதாகிது பாருங்க. ஒவ்வொருத்தரும் ரயில் கேட்டில் தான் உட்காந்துக்கிறாங்க. ஆனால் அது யாரும் இதை பற்றி சிந்திக்கிறாங்க. சொல்ல போனால் அவங்களோட தேவைக்கு அவங்க அரசியல் செய்கிறாங்க இல்லையா, மக்களுக்காக அரசியல் செய்கிறாங்களோ இல்லை.
தம்பி இது வந்து இப்போ ஒரு 7 வருஷத்துக்கு பிறகு வந்து இதுதான் 7 வருஷத்துக்கு பிறகு இப்படி வந்து போஸ்ட் வாரைத்தான் வந்து அம்மோட வைத்து කැබිනට් මණ්ඩලයේදී රුපියල් මිලියන 150ක් අපිට අවශ්‍ය අවස්ථාවල වියදම් කරන්න සාන සේවා දෙපාර්තමේන්තුවට කැබිනට් මණ්ඩලය මුදාහරින්න ලැබුවා. සෑම නිවාසයක්ම අර්ධ හානි හෝ පූර්ණ හානි ඒ හැම කෙනෙකුටම අවශ්‍ය කරන මුදල් රජයේ රක්ෂණ ක්‍රමය යටතේ ලබා දෙනවා.